வெல்கம் டு ஜெருன்ஸ் கிச்சன். நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது மிளகு மீன் வறுவல். தேவையான பொருட்கள் நான் 1/2 கிலோ பாறை மீன் எடுத்திருக்கேன். மீனை மிக்ஸ் பண்ண போகிறோம். சால்ட், தேவைக்கேற்ற மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், லெமன், ஆஃப் லெமன், பிளாக் பெப்பர் 2 டேபிள் ஸ்பூன், மைதா 2 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன். கார்ன்ஃப்ளவர் மைதாவும் எதுக்கு போடுறோம்னா அந்த மசாலாவில் அப்போதான் கோட்டிங் மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 1 ஹவர் எடுத்து வச்சோம்னா இந்த மசாலாவெல்லாம் அந்த ஃபிஷ்ஷில் நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் எடுத்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது 1 மணி நேரமாக இந்த மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். பேனை இப்போ அடுப்பில் வச்சுட்டோம். கொஞ்சம் ஹீட் ஆனோடனே ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது ஒரு மீனை நம்ம போட்டு எடுத்துட வேண்டியதுதான். உடையாத மாதிரி லைட்டாக பரட்டி போட்டு அப்படியே டீப் ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டோம். வேறு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்ச பின்னாடி ஃபேனில் லைட்டாக ஆயில் ஊற்றி பெரும் சீரகம், கருவேப்பிலை, மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் நீல வாக்கில், ஆனியனை நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துக்கலாம். வதங்க வேணாம், கிரேவியேட் ஆகிடும். லைட்டாக ப்ரௌன் ஆகும்போது தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு வேண்டி, மல்லித்தூள் 1 ஸ்பூன், பெப்பர் 1 ஸ்பூன், கொஞ்சோண்டு தண்ணி லைட்டாக, ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த ஃபிஷ் அப்படியே லைட்டாக டாப் பண்ணிக்கலாம். லைட்டாக வாட்டர், கடைசியாக மல்லித்தழை லைட்டாக போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகு மீன் வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை சேரும். தேங்க்யூ.